Morning children, welcome to English class. Hope you all are doing well. Let us now continue the first lesson from where we stopped. Okay, be ready ma. So children, in today's class we will see the book exercises and complete it in page number 54 of your first lesson. Tick the correct word. Okay, can you see the pictures of musical instruments? There is a violin, keyboard and a shaker. So you have to tick the right word, V-I-O-L-I-N, violin. That is the right word, tick it. This is veena, okay? This is a keyboard. So which is the correct word? K-E-Y-B-O-A-R-D, keyboard. Tick the right word. This is called a shaker, ma. S-H-A-K-E-R-S, shakers. Tick the correct word. Next you have listen and number the sequence. We saw the story of Mani's drum. There are some sentences from that lesson. Let us order them properly. First sentence will be, we are going to play in the concert. Illaya avanga vandu concert la play pandradha irundanga. So number one you have to write here. Then you will have, mom, can you buy me a drum? Mani asks his mother to buy a drum. That will be the sentence two. Third sentence will be, I only have the sticks. Mani was worried because he did not have a drum, he had only sticks. So that is sentence number three. The teacher loved the sound. The teacher loved the sound of the drum beat that Mani did with the boxes. So that is the sentence number four. Everyone claps. Ellarum kai thattraanga pramadama irukku Mani pannadhu. So that is the sentence number five. So that is the numbering order. Do it with pencil once you get your textbook. Now, listen, think and write. This is also from the Mani's lesson. Help, words are given in the boxes. Boxes, ticks, concert, violin. With this you have to fill up. Mani's mother gave him, what did she give? She gave him only sticks. She could only give him sticks and had no money to buy a drum. So S-T-I-C-K-S, sticks, you have to write. Abu played the violin. What instrument did Abu play? They played the violin, V-I-O-L-I-N, violin. Mani used boxes as drums. What instrument Mani used? He did not have a drum, he had only sticks. So he used boxes as drums. Class 2 was ready for the concert. கான்சர்ட்னா கச்சேரி. எல்லாருமே அவங்கவுங்க இன்ஸ்ட்ருமெண்ட்டை கொண்டு வந்து வாசித்து காமிச்சு கச்சேரிக்கு ரெடியாகிட்டாங்க. தீஸ் டூ ஆர் ஹோம்ஒர்க் க்வெஷ்சன்ஸ் ஃபார் யூ. ஐ ஆம் டேஷ், யூ ஹாவ் டு ரைட் யுவர் நேம் சில்ட்ரன் அண்ட் ஐ லைக் டு ப்ளே. உங்களுக்கு என்ன இன்ஸ்ட்ருமெண்ட் வாசிக்க தெரியும், இல்லை வாசிக்கணும்னு நினைக்கிறீங்க, இல்லை வாசிக்க பிடிக்குமோ அதை இங்கே எழுதணும். ஓகே, நவ் பேஜ் நம்பர் 55. Valli and Chittu are looking at some pictures. Okay, Valli the girl name, Chittu is the goat's name. They are looking at a picture. Okay, that is Nila. She is my sister. In the picture la irukkaradhu yaarun solra? Valli. Nila, ava vandu ennudaiya sister appadina solra. Another picture, that is Raju. He is my brother. In the picture la irukkaradhu oru boy, adu vandu Raju. So he is my brother nu solra. கேர்ள் வந்தால் ஷீ வரணும் டினோட் பண்ணுறதுக்கு. பாய் வந்தால் ஹீ வந்து ஷீ, ஷீ வந்து ஹீயாக மாறணும். பாய்க்கு ஷீ சொல்லக்கூடாது, ஹெச்இ ஹீ சொல்லணும். ஸோ ஹீ இஸ் மை பிரதருங்கிறான். தட் இஸ் அ பெல்ட், இட் இஸ் மை பெல்ட். டேபிள் அந்த பாக்ஸ் மேலே ஒரு பெல்ட் இருக்குது, இந்த ட்ராயர் மேலே. அதை என்ன சொல்கிறா? தட் இஸ் அ பெல்ட், இட் இஸ் மை பெல்ட்ன்னு சொல்கிறா. ஹீயும் சொல்லலை, ஷீயும் சொல்லலை, இட்டுன்னு சொல்கிறா. இட்ஸ் அ நான் லிவிங் திங், பெல்ட்டுக்கு உயிர் கிடையாது. அது கேர்ளும் கிடையாது, பாயும் கிடையாது. அதனால் இட் இஸ் மை பெல்ட்னு சொல்லணும். உடனே சிட்டு சொல்லுது, எஸ் இட் இஸ் யுவர் பெல்ட். அதுவும் இட்டுன்ற வேர்டை தான் யூஸ் பண்ணுது. வாட் டு யூ சே ஃபார் டூ கேர்ள்ஸ்? டூ கேர்ள்ஸ் வந்தால் என்ன சொல்லணும்? ஷீ, ஷீனு வராது, தேன்னு மாறிடும். வென் வி சி மோர் தென் ஒன் வி சே தே ஆர் கேர்ள்ஸ். பாய்ஸ் இருந்தாலும் தே ஆர் பாய்ஸ் அப்படின்னு வரும். ஓகேவாம்மா? ஸோ ரிமெம்பர், எங்கெல்லாம் கேர்ளை சொல்கிறோமோ ஷீ வரும், பாயை சொல்லும்போது ஹீ வரும். நான் லிவிங் திங்ஸ்
ஆர் எனி திங் தட் ஹாஸ் நோ ஜெண்டர் மேல் ஃபீமேல்னு டிஃப்ரென்ஷியேட் பண்ண முடியாததெல்லாம் இட்டு வரும். மோர் தேன் ஒன் இருக்கிற பீப்புளுக்கு தே வரும். கேர்ள்ஸாக இருந்தாலும் பாய்ஸாக இருந்தாலும் மோர் தேன் ஒன்னாக இருந்தால் தே வரும். ஓகே, கீப் திஸ் இன் மைண்ட். பேஜ் நம்பர் 56, தே ஹவ் கிவன் ரீட் அலவுட். சி, திஸ் இஸ் அ மேன், திஸ் இஸ் அ பாய். ஃபார் போத் ஆஃப் தெம் யூ ஷுட் டினோட் ஹீ, ஹெச்இ ஹீ. திஸ் இஸ் அ கேர்ள், திஸ் இஸ் அ உமன். யூ மஸ்ட் டினோட் தெம் வித் த வேர்ட் ஷீ, எஸ்ஹெச்இ ஷீ. திஸ் இஸ் அ டேபிள் அண்ட் திஸ் இஸ் அ டாக். யூ ஷுட் டினோட் போத் ஆஃப் தெம் வித் இட், பிகாஸ் யூ கான்ட் சே திஸ் இஸ் அ பாய் ஆர் அ கேர்ள். அண்ட் டாக் இஸ் ஆல்சோ நாட் அ ஹியூமன் பீயிங், ஸோ யூ கேன் டினோட் இட் ஆஸ் இட். ஒன்லி ஃபார் ஹியூமன் பீயிங்ஸ் யூல் சே ஹீ அண்ட் ஷீ. ஓகே, நவ் வித் தட் வி ஆர் கோயிங் டு ஃபில் அப். Fill in the blanks with he, she, it. You should use he, she or it and fill up. Dash likes apples. Okay? இதுக்கு என்ன வரணும்? She likes apples. It is a girl, இல்லையா? அது ஒரு பொண்ணு. So, she-னு வரணும். He has a ball. இது ஒரு பையன். So, she போயிட்டு he ஆகிடும். இது ஒரு box. Non-living thing. அது boy-யும் இல்லை, girl-யும் இல்லை. So, it is a box. Similarly, ட்ரீக்குமே இட் இஸ் அ டால் ட்ரீ. வேறு எங்கே பார்த்தீங்கன்னா, ஷீ இஸ் அ உமன், ஸோ ஷீ இஸ் அ டீச்சர். அண்ட் திஸ் இஸ் அ பாய், ஹீ ஹேஸ் அ டாக். ஓகே, வேறவர் தெர் இஸ் அ பாய் ஆர் மேன் இட் சுட் பி ஹீ, வேறவர் தெர் இஸ் அ உமன் ஆர் கேர்ள் இட் சுட் பி ஷீ. வேறவர் யூ ஃபைண்ட் திங்ஸ் அதர் தேன் ஹியூமன் பீயிங்ஸ் லைக் பாக்ஸ், ட்ரீ, யூ ஷுட் ரைட் ஆஸ் இட். நெக்ஸ்ட், யூ ஹாவ் ஃபில் இன் த மிஸ்ஸிங் லெட்டர்ஸ். வாட் ஆர் த மிஸ்ஸிங் லெட்டர்ஸ்? ஸ்டிக்கு டிஐசி போடணும், பாக்ஸ் ஓ, ட்ரம்ஸுக்கு ஆறும் எம்மும் ஃபில் பண்ணணும். ஸ்டிக், பாக்ஸ், ட்ரம்ஸ். லுக் அட் த வேர்ட் வால். எல்ஐவிஇ லிவ், எல்ஏஎஸ்டி லாஸ்ட், சிஓ, எல்ஓ, யூஆர் கலர், எஃப்ஆர்ஐஇஎன்டி ஃப்ரெண்ட், EAT eat, WANT want, YEAR ear, GOT got, PLAY play, BOTH boat. Okay, read all these words thoroughly ma. Live, last, color, friend, eat, want, ear, got, play, both. Okay? Now you have read aloud and circle the words you see in the word wall. Okay? Whatever you saw in the word wall, you are going to circle and you are also going to color them. Coloring, you do it as a homework. This you can listen. Crows live on trees. Kaka enga vaalum, marathala vaalum. So live irukku word wall la, that we have to circle. What color do you like? Enna color pidikku unakku? So color you have to circle. I eat with my friend. Na en friend oda saapiduven. Eat you got to circle. We want to run. Engalukku odanum. Want you have to circle because it is found in the word wall. This year I will win. Na indha varsham kandippa jeipen. So year you have to circle. I got a pen as a gift. Enakku oru pen kedachathu gift ah. Got, you have to circle. We both play with our friends. நாங்கள் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸோடு விளையாடுவோம். Play, you have to circle. Similarly, color all the words that you find in the word wall yellow. Color the words in yellow. Okay, children? Page number 58. Now you can read aloud. More than one இருந்தால் there வரணுமா? இங்கே பாருங்கள், one pencil இருந்தால் it is a pencil சொல்லியிருப்போம். More than one இருக்கிறதால there are two pencils. There are three drums, more than one drum. There are four boys. There are five books. There are six pens. There are 10 dogs. More than one things, ஓ animals, ஓ human being, ஓ birds, ஓ எது இருந்தாலும் there and are யூஸ் பண்ணலாம். இப்போ பாருங்கள், இங்கே வந்து four pens இருக்குது, ஸோ are வரணும். There are four pens in my bag. ஒரு பென் இருந்தால் தேர் இஸ் அ பென் சொல்லுவோம். மோர் தேன் ஒன் இருந்தால் ஆர் வரும். தேர் ஆர் டூ பென்சில்ஸ் இன் மை பேக், இதுவும் மோர் தேன் ஒன். ஸோ தேர் ஆர். தீஸ் டாய்ஸ் ஆர்
இன் மை பேக் இந்த பொம்மைகள்லாம் என் பேக்கில் இருக்குது, அதுக்கும் ஆர் வரணும், டாய்ஸு ப்ளூரல் வரணும். தீஸ் புக்ஸ் ஆர் இன் மை பேக் இந்த புக்ஸ் எல்லாம் என் பேக்கில் இருக்குது. தீஸ்னால் ப்ளூரலுக்கு டினோட் பண்ணும், புக்ஸும் ப்ளூரல், ஆரும் ப்ளூரல், இது எல்லாமே மோர் தேன் ஒன்றுக்கு யூஸ் பண்ணணும். லிசன் டு த சவுண்ட் அண்ட் ரிப்பீட். பேஜ் நம்பர் 59. வை சவுண்ட் க்ரை ஃப்ளை, ஐஇ சேர்ந்தா பை டை, லாங் இதான் வந்து லாங் ஐ சவுண்ட். பை டைன்னும் போது ஐ சவுண்டு லாங்காக இருக்குது. கைட் பைக் இதெல்லாம் சிம்பிள் ஐ சவுண்ட். ஓகே, நவ் ரீட் அலவுட். மை ட்ரை ஃப்ரை ஷை ஸ்கை ட்ரை. ஓகே, எல்லாம் என்ஸ் வித் ஒய். டை லை பை டை இது லாங் ஐ சவுண்ட், ஐயும் ஈயும் சேர்ந்து லாங் ஐ சவுண்ட். ஃபைன் மைன் ஹைட் லைன் மைஸ் ரைஸ் லைன் ஐ சவுண்ட். நவ் பேஸ்ட் ஆன் திஸ் யூ கேன் டூ திஸ் அஸ் அ ஹோம் ஒர்க். யூ ஹாவ் டு ஃபைன் த லாங் ஐ சவுண்ட் அண்ட் சர்க்கிள். ஓகே, திஸ் இஸ் அ ஹோம் ஒர்க் ஃபார் யூ. ஜிஎல் சேர்ந்தா க்ள கிளாஸ், ஜிஎன்ஆர் பிளெண்டானா கிர கிராஸ், எஸ்என்கே பிளெண்டானா ஸ்க் டெஸ்க். ஓகே, கிளாஸ் கிராஸ் டெஸ்க். நெக்ஸ்ட் பேஜ் நம்பர் 60, யூ ஹாவ் அ வேர்ட் வால். மை பை ட்ரை ட்ரை ஃப்ரை லை டை ட்ரைடு டைடு ட்ரைடு வைடு சைட் ஃபைல் லைன் பைன். ஓகே, நெக்ஸ்ட் யூ ஹாவ் ஆட் இ அண்ட் ரைட் த வேர்ட்ஸ். சிட் இருக்கு, இ ஆட் பண்ணால் சைட்டாக மாறிடும். ஸோ சிமிலர்லி யூ ஹாவ் டு ஆட் இ ஃபார் எவ்ரி திங். கேஐடி கிட் பிகம்ஸ் கைட், ரிட் பிகம்ஸ் ரைட், பிட் பிகம்ஸ் பைட், ஹிட் பிகம்ஸ் ஹைட், பின் பிகம்ஸ் பைன், ஃபின் பிகம்ஸ் ஃபைன். ஓகே, ஃபில் இன் த மிஸ்ஸிங் லெட்டர்ஸ். யூ ஹாவ் டு ஃபில் இன் த மிஸ்ஸிங் லெட்டர்ஸ் கரெக்ட்லி. பை டை கைட் க்ரை பைக் இது வந்து ஐ மாது ஃப்ளை. ஸோ ஆல் தீஸ் ஆர் ஐஇ வேர்ட்ஸ். ஹியர் யூ ஹாவ் ஆர் ஒய், அகெயின் ஹியர் ஐஇ, ஹியர் எல்ஒய். ஓகே, மேட்ச் அண்ட் டிக் த கரெக்ட் வேர்ட். இதில் எது கரெக்டாக மேட்ச் ஆகும், ட்ரம் அண்ட் த ஸ்டிக்ஸ். ஸோ யூ கேன் மேட்ச் தெம் அண்ட் டிக் த ட்ரம் அண்ட் ஸ்டிக்ஸ். டர்ன் டு பேஜ் நம்பர் 64. யூ ஹாவ் டிக் த கரெக்ட் நேம்ஸ் ஆஃப் த பிக்சர்ஸ். Is this a violin or drum? It's a drum. So you have to tick drum. This is a guitar. So you have to tick guitar. This is a flute. Tick the box flute. This is a veena. So tick the box veena. Now you have matching. You have to match the words correctly. First one is by. It rhymes with my. M-Y, my. Bike, hike. பை டை கைட் சைட் மைஸ் டைஸ். ஓகே சில்ட்ரன், திஸ் இஸ் ஹவ் யூ ஹாவ் டு மேட்ச். நெக்ஸ்ட் யூ ஹாவ் ஃபில் இன் த பிளாங்க்ஸ் வித் ஹீ ஷீ இட். யூ ஹாவ் டு யூஸ் ஹீ ஷீ ஆர் இட். திஸ் இஸ் அ கேர்ள், ஸோ வாட் வில் யூ யூஸ்? ஷீ இஸ் நீனா. திஸ் இஸ் அ பாய், ஸோ ஹீ இஸ் அமீர். திஸ் இஸ் அ பாக்ஸ், ஸோ இட் இஸ் அ பாக்ஸ். This is an apple. So you have to write, she eats an apple. She is eating, so she. He has a bat. Ivan kitta bat irukku, so he. She sings a song. She is a girl, she is singing, so she varanum. In page number 65, you have, read and color the odd pair. Fly, sky. Tie, lie. Idu madri words irukku. Idu edhu odd pair, edhu thappa irukko, ரைமிங்காக இல்லையோ அதை யூ ஹாவ் டு கலர். டூ இட் ஆஸ் ஹோம் ஒர்க். தென் யூ ஹாவ் ஃபில் இன் த பிளாங்க்ஸ். இப்போது ப்ளூரலில் இருந்தால் என்ன வரணும்னு சொன்னேன், ஆர் வரணும்னு சொன்னேன். தேர் ஆர் த்ரீ ஆப்பிள்ஸ், தேர் ஆர் த்ரீ ஆப்பிள்ஸ் இன் த பாஸ்கெட்.
There are two bananas in the basket. There are four oranges. எல்லாமே தேர் ஆர் வரணும், ஏன்னா எல்லாமே மோர் தேன் ஒன் ஃப்ரூட், ப்ளூரல். ரிசைட் த போயம் ஃபைவ் லிட்டில் பெல்ஸ் நம்ம படிச்சிட்டோம், அதை நல்லா பை ஹார்ட் பண்ணி ரிசைட் அண்ட் சென்ட் மீ அ வாய்ஸ் நோட். வித் திஸ் த புக் எக்ஸசைசஸ் ஆர் ஓவர்மா. ஆஃப்டர் திஸ் ஐ வில் சென்ட் யூ த வாட்ஸ்அப் நோட்ஸ் விச் யூ ஹாவ் டு ரைட் இன் யுவர் கிளாஸ் ஒர்க் நீட்லி. ஓகே சில்ட்ரன், தேங்க் யூ, பாய். Children, with this we come to the end of today's video session. Listen to the video again and again. Do the reading practice when you get the textbook. Do the exercises also. I will send you all the pages in WhatsApp. Let us meet soon in another session. Till then, take care, children. Bye.